ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கிற டாப் 10 ஏசி பிராண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். அண்ட் அந்த பிராண்டில் எந்த மாடல் ஏசி ஒரு பெஸ்ட்டான ஏசின்றதையும் பார்க்கலாம். ஓவராலாக நீங்கள் ஒரு பெஸ்ட் ஏசி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Panasonic ஏசி வந்து வாங்கலாம். ஏன்னா அவங்க தான் எல்லா ஃபீச்சர்ஸும் கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு கரெக்டான பட்ஜெட்டில் வந்து ஏசி வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு லாங் லாஸ்டிக்கான ப்ராடக்ட். அதாவது ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட். அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நாள் உழைக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் Panasonic நம்பர் 1ல வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு 30,000 ஒரு 30,000 பட்ஜெட்டில் ஒரு பெஸ்ட் ஏசி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கோத்ரெஜ் அண்ட் Whirlpool இந்த ரெண்டு பிராண்ட் ஏசி வந்து வாங்கலாங்க. ஒரு 30,000 பட்ஜெட்டில் ஒரு அல்டிமேட்டான பிராண்ட் வந்து யார் பார்த்தீங்கன்னா கோத்ரெஜ் அண்ட் Whirlpool. ஓகே, டாப் 10 ஏசி பிராண்ட்ஸ் அண்ட் மாடல் நேம்ஸ் என்ன பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற மாடல்ஸ் எல்லாமே 2023 மாடல்ஸ். நம்பர் 1 பிராண்ட் வந்து யார் பார்த்தீங்கன்னா Panasonic. மாடல் நேம் Panasonic இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 7-in-1 convertible with additional AI mode Wi-Fi support. நம்பர் 2 Daikin. மாடல் நேம் Daikin இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி டியூ கிளீன் டெக்னாலஜி கோண்ட் ஏர் ஃப்ளோ. நம்பர் 3 Blue Star இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி 5-in-1 convertible. நம்பர் 4 LG. மாடல் நேம் LG AI dual inverter split AC 6-in-1 convertible Wi-Fi support. நம்பர் 5 Samsung. மாடல் நேம் Samsung Wi-Fi enabled wind-free technology inverter split AC 5-in-1 convertible. நம்பர் 6 Carrier. மாடல் நேம் Carrier AI flexi-cool inverter split AC 6-in-1 convertible dual filtration. நம்பர் 7 Godrej inverter split AC 5-in-1 convertible. நம்பர் 8 Whirlpool flexi-cool inverter split AC 4-in-1 convertible. நம்பர் 9 Hitachi inverter split AC dust filter. நம்பர் 10 Voltas inverter split AC 4-in-1 adjustable. லாஸ்ட்டாக இந்த 10 ஏசியை பற்றின ஃபுல் ரிவ்யூ வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இந்த ஏசியை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏசியோட பையிங் லிங்க்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிடும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.